ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெரி குட் மார்னிங். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நம்ம ஹண்டர் ப்ராப்பர்ட்டி குடும்பம் மூலியமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி கொண்டு இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட். ஸோ டோட்டல் பில்டப் பார்த்திங்கன்னா 3050 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியா. இப்போ நீங்கள் இதோட எலிவேஷனும் பிளானும் பார்க்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங்கும் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா எலிவேஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாமே வந்து பிரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 2 சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன் கொடுத்துருக்கோம் வித் அட்டாச் பாத்ரூம். அண்ட் ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கு, என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கு. த சேம் திங் வந்து உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர்லேயும் இருக்கும். 2 சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. இந்த மீன் டைம் இப்போ நீங்கள் ரூஃப் டெரஸ் ஏரியா வந்து வென்டிலேஷன்ஸ்க்காக நாங்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு வென்டிலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா பெரம்பூர் வீனஸ் கிட்ட கன்ஸ்ட்ரக்ட் ஆகின்னு இருக்கிற ப்ராப்பர்ட்டி இது. ஸோ இப்போது வந்து இது வந்து ஹாஃப் த ஸ்டேஜில் இருக்குது. வேறு நம்ம வந்து ஃபால்ஸ் இந்த சீலிங்கு பிரிக் ஒர்க் எல்லாமே மோஸ்ட்லி முடிஞ்சிச்சு. ஸோ டைல் ஒர்க் வந்து நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இப்போதைக்கு பண்ணின்னு இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து மெயின் என்ட்ரன்ஸு. இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் அலாட் பண்ணியிருக்கோம் அலாங் வித் சம்ப்பு பார்த்திங்கன்னா 9000 லிட்டர்ஸ் சம்ப் வந்து அசைன் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராப்பர்ட்டியில். இது வந்து மேலே போகிறதுக்காக ஸ்டேர்ஸு. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஆக்சஸ்ஸு. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இருக்கிற என்ட்ரன்ஸ் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இதுதான் ஒரு மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த என்ட்ரன்ஸ்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா யூ கேன் கெட் இன் டு த ஹால். ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த கிளைண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு 500 odd ஸ்கொயர் ஃபீட் அவங்களோட ஓல்டு கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங் இருந்தது. ஸோ வாட் தே செட் இஸ் they don't want to spend a lot of money there. ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஸ் ஆன் கண்டிஷனில் நீங்கள் விட்டுருங்க. ஸோ பேலன்ஸ் 500 and something ஸ்கொயர் ஃபீட்டை வந்து நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அப்படியே எலிவேஷன் எடுத்துன்னு போகணுங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்த பின்னாடி இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஆஸ் ஆன் கண்டிஷன் நாங்கள் எதுவுமே ஒரு ஸ்லைட் ரெனோவேஷன்னு பிளான் பேஸ் பண்ணி நாங்கள் ரெனோவேட் பண்ணோம். இந்த நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரம் 560 ஸ்கொயர் ஃபீட் அடிஷ்னல் 560 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆக்சஸ் காட்டுறேன். இந்த வே வி ஆர் கெட்டிங் இன் டு த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஸோ எவ்ரி திங் வந்து குவாலிட்டி ஒர்க் தான் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி பிராண்டட் சிமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வயரிங் பைப்ஸ் எல்லாமே வந்து அந்த மீன் டைம் வந்து ராட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி ராட்ஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ திஸ் இஸ் த ஆக்சஸ் ஃபார் த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா ரைட் ஆன் த ஃபர்ஸ்ட் போர்ஷன். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலு. இது வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஹாலு. ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு ஒரு கிச்சன் ஆக்சஸ்ஸு, ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் ஸ்பேஸ் வந்து அலாட் பண்ணியிருக்கோம் வித் ரேக்ஸ். ஒன்றும் வந்து இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகலை. இட்ஸ் அன் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட். வென்டிலேஷனுக்காக அந்த சைடில் இடம் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் யூ கம் இன் டு த ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 180 ஸ்கொயர் ஃபீட்டு அப்ராக்சிமேட்லி. ஸோ 180 ஸ்கொயர் ஃபீட்டில் ரூம் ஸ்பேஸ் வித் அ விண்டோ ஆக்சஸ் அலாங் வித் அன் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 90 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்கோம். ஸோ நவ் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து இப்போது லெட்ஸ் கோ டு த செகண்ட் house. Straight away you have the hall. So இந்த ஹாலுக்குள்ளே வந்தீங்கன்னா you will have an access towards this room. So இந்த ரூம் வந்து ஒரு ஸ்மால் you can also use it as a prayer room. It's not a spacious one, it's a small you can consider this as a prayer room. And then you have the kitchen, the attached bathroom there. At the meantime you go and you take a right. இது வந்து நம்ம வாஷ் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணுவோம். திஸ் இஸ் த கிச்சன் வாட் வி ஹேவ் கன்ஸ்ட்ரக்டட்.
ஸோ இன்னும் ஃபைனல் டச் எதுவும் முடியல. Just we have done the basic thing which is required. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் ஏரியா, வாஷிங் மிஷின், க்ளோத்ஸு அந்த மாதிரி எதனா ஒரு ஆக்சஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ now the same structure we have constructed on the second floor as well. The second floorல the same 1 BHK 1 BHK 2 வீடு இருக்குது. ஸோ டோட்டலாக இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா it has 5 different units. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு பார்க்கிங் ப்ளஸ் நான் காட்டினது ஒரு 2 bedroom ஹால் கிச்சனு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து 2 single bedroom ஹால் கிச்சனோட வீடு இருக்குது. ஸோ நவ் we are getting into the second floor. ஸோ இப்போ இந்த செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா you have a balcony access, ஒரு decent balcony access இருக்குது. The same comes to the first floor as well. Plus you have the way towards the house now. So this is a hall which is under construction right now. நீங்கள் பார்க்கலாம், பட்டி வேலை போயிட்டு இருக்கு இப்போ. So this is, you have one hall, a room and a kitchen. ஸோ இது ஒரு ரூமு, இது ஒரு கிச்சனு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு இடம் இருக்குது. ஸோ தட் லைக் திஸ் the most important thing any sort of construction is the ventilation. ஸோ வென்டிலேஷன் இல்லாமல் நிறைய பேர் வந்து டோட்டலாக பில்டப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சின்னு இருக்காங்க, which is something I don't suggest to all my clients. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு ரூமு. இட்ஸ் நாட் அ பிக் ஸ்பேஸ் பிகாஸ் லைக் 1050 square feetல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி you need to have 5 different portionsனா you can understand like how we have manipulated things, how we have made the changes according to the plan and we have got it. So this is the way for the second house. It's a hall and there you go with the room. இப்போ டைல் ஒர்க்காக நந்தன் இருக்குது இந்த இடத்துல. டைல்ஸ் இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. அந்த மீன் டைம் லைக் திஸ் இஸ் வாட் த கிச்சன் இஸ். இந்த கிச்சன்லேயும் நீங்கள் பார்க்கலாம் ப்ராப்பர் வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து wherever you go you will find a bright light coming into this property, so that உங்களுக்கு வந்து நார்மல் விண்டோஸ் வந்து அங்கங்கே கொடுத்துருக்கோம், so that like you don't have to worry about the ventilation part. ஸோ இது வந்து பாத்ரூமு, ப்ளம்பிங் ஒர்க் போயின்னு இருக்குது இப்போது. இது பார்த்திங்கன்னா இந்த டைல் ஒர்க்கு இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் செகண்ட் ஃப்ளோரில். ஸோ yet to be completed, it's not a complete thing, it's just I thought of sharing this video to you, the way how it's getting constructed. So once it is done, like future, like the complete video of this house, I'll show it to you. I'll post it on my Hunter Property official YouTube page. And this is the way for the terrace. And terraceல வந்து you can see இங்கேயும் வந்து ப்ராப்பர் ஒரு இது மேலே ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்கோம், just to have a design, a look, gives us a additional look for the elevation. Plus you can find this as a terrace and you have 2 different ventilation spot. So this is what the property which we are constructing. So hopefully in the month of July or August it should get over. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே இமீடியட்டாக நான் வந்து ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணுவேன், which will have the complete setup of this property. So thank you so much for your time. Thank you so much for watching. Any enquiry, any construction, you can always give me a call on 7550110784. And price பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். Price is going to be a normal price with a great quality of work which will be involved. நீங்கள் இந்த வீட்டிலே பார்த்துருக்கலாம். So everything we have used the bricks and mostly we have used the sand for the construction. Thank you.